Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல கேக் ரெசிபி ஓவன்ல எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். எக்லெஸ் வெனிலா ஸ்பாஞ்சி கேக். வாங்க கிச்சனுக்கு போகலாம். எக்லெஸ் வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் செய்ய தேவையான பொருட்கள்: தயிர் அரை கப், சர்க்கரை அரை கப், பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன், ஆயில் 1/4 கப், வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் அரை டீஸ்பூன், மைதா 3/4 கப், பால் அரை டேபிள் ஸ்பூன். ஒரு பவுலில் தயிர் முதல்ல போட்டுக்கலாம். சர்க்கரை இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை கரையணும். எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கேக் வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா அடிக்கணும். இதை பீட்டர் இருந்தால் கூட அதில் கூட அடிக்கலாம், எலக்ட்ரிக் பீட்டர். நான் இன்றைக்கி விஸ்கில் அதை அடிக்கிறேன். நல்லா பாருங்கள், கலந்தாச்சு. இப்போ பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் ஆட் பண்ணிக்கிறோம். இது ரெண்டு வந்து கேக் உப்புறதுக்கு போடுறது. இதையும் நல்லா கலந்துட்டு அப்புறமா பபுள்ஸ் வரும், உங்களுக்கே தெரியும். நல்லா இங்கே பாருங்கள், கலக்கும் போது பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்குது. நல்லா இப்போ அப்படியே 5 நிமிஷம் அப்படியே விடுங்க, ஒன்றுமே பண்ணாதீங்க. பபுள்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இப்போது எண்ணெய் விடுறோம். அதில் வெனிலா எசன்ஸ் இது நல்லா கலந்துக்கோங்க. அந்த ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். வெனிலா எசன்ஸோடைய ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். இப்போது மாவு போடுறோம். மைதா கொஞ்சம் கொஞ்சமாக போடணும், முதலே மொத்தமாக போட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கணும். லம்ஸ் இல்லாமல் கலந்துக்கோங்க. நல்லா சுற்றி கலந்து விடுங்க. எங்கேயுமே மாவு இருக்கக்கூடாது, சுற்றி நல்லா கலந்து விடணும். இப்போ கலந்தாச்சு. இப்போ சாஃப்டாக கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்கள், மைதா போட்ட அப்புறமா. இப்போது பால் ஊற்றுறோம். அதில் எதுக்குன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுக்காக. இப்போது கேக் டின்னில் எண்ணெய் தடவிக்கலாம். பட்டர் கூட தடவலாம், நான் எண்ணெய் தடவுறேன் இன்றைக்கி. இப்போ அந்த பேட்டரை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா தட்டி விடுங்க. கேப் இருக்கிற இடத்துல போய் ஃபில் ஆகிடும். ஓவனை வந்துட்டு 230 டிகிரியில் 5 மினிட்ஸில் நான் ப்ரீ ஹீட் பண்ணுறேன். ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. முதல்ல திறக்கும் போது ஃபுல்லாக திறக்காதீங்க, சூடு நம்ம மேலேயே விழும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சமாக திறந்துட்டு அப்புறமா ஃபுல்லாக திறங்க. இப்போ உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சுட்டு 180 டிகிரியில் 25 மினிட்ஸ்க்கு வைக்கிறேன், கேக் பேக் ஆகிறதுக்கு. பாருங்கள், உப்பிட்டே வருது, ப்ரௌன் கலராக கூட தெரியுது பாருங்கள். ஃப்ளேவர் வருதுங்க நல்லா, இந்த வெனிலா எசன்ஸோடைய ஃப்ளேவர் நல்லா சூப்பராக. இப்போது அந்த டூத் பிக்கில் நீங்கள் குத்தி பாருங்கள், நல்லா வெந்திருக்கும், ஒட்டாமல் வரும். கத்தியில் ஒரு தடவை சுற்றி அப்படி இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே ஈஸியாக அது வந்து விழுந்துடும் அந்த பிளேட்டில். நல்லா ஆறணுங்க. ஆறின பிறகு பீஸ் போட்டுக்கலாம். இப்போது ஆறிடுச்சு, நம்ம பீஸ் போடலாம். சூப்பரான எக்லெஸ் வெனிலா ஸ்பாஞ்சி கேக் ரெடி ஆகிடுச்சு. குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது வீட்டில் மறக்காமல் செஞ்சு கொடுங்க.